ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாபாபேட்டாஸ் கிச்சன் அண்ட் ட்ராவலாக்ஸ். இந்த சம்மருக்கு எங்கே போகலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? செகண்ட் தாட்டே வேணாம். தயவு செய்து கண்டிப்பாக நீங்கள் போகோ லேண்ட் பாண்டிச்சேரி ட்ரை பண்ணுங்கள். அங்கே குற்றாலம் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். அங்கே போய் நின்று குளித்தா குற்றாலத்தில் குளித்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும் நமக்கெல்லாம். அதுவும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். ஸ்விம்மிங் பூல் இருக்குது, எல்லாமே சூப்பராக ரைட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வாட்டர் ஸ்லைடு இருக்குது, எல்லா ரைடுமே சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ் இருக்குது. ப்ளஸ் நீங்கள் உள்ளே போய் சாப்பாடு, ஒரு சில தீம் பார்க்கில் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே நீங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு அது அங்கே ஜாலியாக உட்காந்து உங்கள் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ப்ளஸ் 1 டே ட்ரிப்புக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்கள் பசங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் போய் ட்ரை பண்ணுங்கள். ஹேவ் ஃபன் கைஸ். பாய் பாய்.